இது பாருங்க காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் இன்சோம்னியா. இப்ப ரொம்ப நாளா தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சார்ட் ஆஃப் டிசார்டர்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, மறுநாள் அவங்களோட வேலையை ப்ராப்பரா செய்ய முடியாது, ரெஃப்ரெஷ்ஷா இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க. மூணாவது, சில நாள்கள், சில மாதங்கள், சில வருடங்கள் தொடும் போது அவங்க பாருங்க சைக்காட்ரிக் ட்ரக்ஸ் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது. பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, டயபெட்டிக் லெவல் அதிகமாகுது. பொதுவா ஒரு பேஷண்ட் ஒரு டாக்டர் கிட்ட ஃப்ரீக்வெண்டா போயிட்டே இருக்காங்க, எல்லா செக்கப்பும் பண்ணிட்டாங்க, ஆல்மோஸ்ட் எல்லா செக்கப்பும் நார்மல் அப்படின் போது டாக்டர் கடைசியா ஒரு வார்த்தை எழுதுவாரு, திஸ் பேஷண்ட் ஹஸ் பீன் ரெஃபர்ட் டு சைக்காட்ரிக் விங் அப்படின்னு எழுதுவார். அப்படின்னா இந்த பேஷண்ட்டுக்கு உடல் அளவுல எந்த நோயும் இல்லை, ஆனா மனதளவுல பாதிப்பு இருக்கு, அதனால மனநிலை டாக்டர், அதாவது மனோதத்துவ டாக்டருக்கு அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி எழுதுவாங்க. இந்த மனோதத்துவ டாக்டர் போறவங்க கிட்ட நிறைய பேருக்கு பாருங்க இந்த தூக்கமின்மை அப்படின்றது இருக்கு.